ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வெஜிடபிள் கட்லெட் எப்படி செய்யலான்னு தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துருக்கேன். இதில் ஒரு அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் அடுத்ததாக ஒரு அரை கப் அளவுக்கு நான் நல்லா ஃபைன் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பீன்ஸ் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு நல்லா ஃபைனாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கேரட்டையும் இது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இது நல்லா வெந்து வந்துடுச்சு. இதில் இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்க்குறேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்து கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தண்ணி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. அடுத்ததாக வேக வச்ச ஒரு 2 உருளைக்கிழங்கு நான் நல்லா கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். நம்மளுக்கு கட்டி எதுவும் இருக்கக்கூடாது, அதனால துருகி வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நல்லா நீங்கள் மசிச்சு எடுத்துங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் இப்போ பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் இந்த கொத்தமல்லி தலையை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வைக்க எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு பவுலில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நம்மளுக்கு தோசை மாவு அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலா நல்லா ஆறிடுச்சு. இதை நல்லா கட்லெட் ஷேப்புக்கு நம்ம இப்போ பிடிச்சி வச்சுக்கலாம். இது லைட்டாக ஊறினதுக்கப்புறம் லைட்டாக அதை ப்ரெஸ் பண்ணி வடை மாதிரி இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க எல்லாத்தையும். இப்போது நான் ஒரு 4 பிரெட் எடுத்து நல்லா மிக்சர் ஜாரில் நல்லா பொடியாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதையும் வச்சுக்கலாம். இப்போ இந்த செஞ்சு வச்ச கட்லெட்டை இந்த மைதா மாவில் லேஸாக டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா ஒரு கோட்டிங் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பிரெட் நல்லா ஒட்டி இருக்குது. இதை கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் வச்சதுக்கப்புறம் நல்லா சூடான எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் பொரித்து எடுத்துக்கலாம். உடனே திருப்பி விடாதீங்க, நம்மளுக்கு மசாலா எல்லாம் தனியாக வந்துடும். கொஞ்சம் இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நம்மளுக்கு பிரெட் எதுவும் உதிராமல் இருக்குது எண்ணெயில். பார்த்தீங்கன்னா இது நல்லா 2 சைடும் கோல்டன் ப்ரௌனுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள் மசாலா எதுவும் கொட்டாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் மசாலா மிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.